திருப்பாடல் 4. ஆண்டவரே உம் முகத்தின் ஒளி எம்மீது வீசச் செய்யும். ஆண்டவரே உம் முகத்தின் ஒளி எம்மீது வீசச் செய்யும். எனக்கு நீதி அருள்கின்ற என் கடவுளே, நான் மன்றாடும் போது எனக்கு பதிலளியும். நான் நெருக்கடியில் இருந்த போது நீர் எனக்கு துணை புரிந்தீர். இப்போதும் எனக்கு மனமிறங்கி என் வேண்டுதல்களுக்கு செவிசாய் தருளும், செவிசாய் தருளும். ஆண்டவரே உம் முகத்தின் ஒளி எம்மீது வீசச் செய்யும். நலமானதை எங்களுக்கு தந்திட யாருளர் என்று கேட்பவர் இங்கு பலராய் உள்ளனர். என் ஆண்டவரே, எங்கள் மீதுவும் முகவொளி வீசச் செய்யும். ஏனெனில் நாங்கள் தனிமையாயிருந்தாலும் நீர் எம்மை வாழச் செய்தீர்.